பக்தி தமிழா நேயர்களுக்கு வணக்கம். மடப்புறத்து மகாகாளி அம்மனை பத்தி தான் நம்மளோட 3வது வீடியோ. உங்ககிட்ட யாரும் காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா? அப்ப மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னா, மதுரையிலிருந்து சிவகங்கைக்கு போற வழியில 18 கிலோமீட்டர் தொலைவுல மடப்புறம் கோயில் இருக்கு. தப்பு செஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த காளியோட பேரை சொன்னாலே கொலை நடுங்கும். வாங்கின காசை இல்லைன்னு சொல்லிட்டல, மடப்புறம் போறேன்டா, மத்தத அவ பாத்துப்பான்னு சொன்னா போதும், காசு வாங்கினவன் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துடுவான். ஆட்சி அதிகாரத்துக்கு பயப்படாதவன் கூட இந்த மடப்புறத்து மகாகாளி பேரை கேட்டா அடங்குவான். ஆமா, தெக்கத்தி சீமைக்கே இவதான் காவல்காரி, நீதிபதி என்று சிலிர்க்கிறார்கள் இவள் பக்தர்கள். மதுரைக்கு அருகில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் இருக்கிறது மடப்புறம் கிராமம். வளம் பெருக்கும் வைகை ஆற்றின் வடகரையில் ஆவேசமாக நிற்பவள் தான் இந்த பத்ரகாளி. பெரும் ஊழி காலத்தில் வெள்ளத்தில் மதுரை மூழ்கி போக மதுரையோட பேரரசி மீனாட்சி மதுரையின் எல்லையை மீட்டெடுக்க ஈசனை வேண்டினார். ஈசன் வாசுகி பாம்பை ஏவ அது மதுரையின் 4 எல்லைகளையும் உடலால் வளைத்து காட்டும் வாசுகியின் தலைப்படமும் வாளும் ஒன்றோடு ஒன்று பின்னி கிடந்த இடமே மடப்புறம். இந்த பேரு காலப்போக்குல மருவி மடப்புறமா மாறிடுச்சு. தீய சக்திகளை விரட்ட வந்த சொக்கநாதர் மீனாட்சியை மடப்புறத்திலேயே இருக்க சொல்லிட்டு அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டாராம். மீனாட்சிக்கு துணையாக ஐயனார் இங்க இருந்தாராம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மீனாட்சி என்ன பண்ணுவாங்களாம், தன்னோட மறு அவதாரமான காளியை இங்கே இருந்து துஷ்ட சக்திகளை மதுரைக்குள் விடக்கூடாது அப்படின்னு ஆணையிட்டுட்டு அவங்க ஊருக்குள்ள போயிடுவாங்களாம். இப்படிதான் பத்ரகாளி இங்க வந்து குடியமர்ந்தாள் அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. வெட்ட வெளியில் காளி அவங்க வலது கையில் ஏந்திய சூலம் கீழ்நோக்கி இருக்கும். ஆவேசமாக அநீதியை அழிக்கும் பத்ரகாளி இங்கே குடியமர்ந்த கோலத்தை கொண்டிருக்கிறாள். பத்ரகாளி உடம்புல இருந்து எழும் அக்னி தீமைகளை சாம்பலாக்குகிறது. காளிக்கு பின்னாடி பிரம்மாண்டமான குதிரை சிலை ஒண்ணு பாயிர மாதிரி ரெடியா இருக்கும். இது இரவில் காளியம்மனை சுமந்து கொண்டு ஊர்வலம் போகும். காளிக்கு 2 பக்கமும் இருக்கிற பூத கணங்கள் குதிரையின் கால்களை தாங்கிக்கிட்டு இருக்கும். சிவப்பு புடவை கட்டி எலுமிச்சை மாலை போட்டு காளியம்மன் கோரை பல்லோடு கொலுவீற்றிருக்கிறார். இவளுக்கு முன்புறம் இருபூத கணங்களும் பின்னே பணிப்பெண்களும் காட்சி தருகிறார்கள். காளிக்கு துணையா அடைக்கலம் காத்த ஐயனார் இருக்கிறாரு. ஐயனாருக்கு 2 பக்கமும் நவகண்ட சிற்பங்கள் இருக்கு. ஐயனாரோட கருவறையில் சப்த கன்னியரும் இருக்காங்க. சின்ன அடைக்கலம் காத்த சுவாமி, சின்னு, வீரபத்ரன், காணியாண்ட பெருமாள், ஐயனார், கருப்பன் சாமி, வினை தீர்க்கும் செல்வ விநாயகர் சந்நிதிகளும் இங்கு இருக்கு. மதுரையை சுத்தி இருக்கும் மக்கள் கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. கொடுக்கல் வாங்கல சிக்கல், பண மோசடி, சொத்து தகராறு, குடும்ப சண்டை, பொய்யாக குற்றம் சுமக்கிறது, இது மாதிரி உள்ள விஷயங்களில் நீதி கிடைக்காமல் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே வந்துடுவாங்க. குளித்துவிட்டு ஈரத்துணியுடன் காளியம்மனின் முன்னால் வந்து கண்ணீரோடு முறையிட்டு காசு வெட்டி போட்டு கருணை மனு விண்ணப்பிப்பார்கள். காளிக்கு எதிரே பட்டிய கல்லும் அதற்கு பக்கத்திலே உளியும் சுத்தியலும் இருக்கின்றன. இங்கு காசு வெட்டி போட்டுவிட்டு கிழக்கு வாசல் வழியாக போயிடுவாங்க. ஒரே மாதத்தில் அவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீதி வழங்குறதுல மட்டுமல்ல, வேண்டியவருக்கு வேண்டியதை கொடுப்பதிலும் இவள் வான்மழை போன்றவள். வணங்கி நிற்பவர் வீட்டில் எந்த கெடுதலும் நடக்காமல் இவள் பார்த்து கொள்வாள். மருத்துவச்சியாக இருந்து அவர்களின் நோய்களை தீர்ப்பாள். இப்படி சர்வரோக நிவாரணியாக இவளை பார்க்கிறார்கள் பக்தர்கள். விளைச்சலை அதிகமாக்கி விவசாயிகளின் நலம் காப்பவளும் இவளே. 108, 1008 என்ற அளவில் இங்கே எலுமிச்சை காணிக்கையாக தரப்படுகிறது. நீதி கிடைத்தவர்கள் செலுத்தும் அன்பு காணிக்கை இது. இங்கு வந்து விளக்கேற்றி காளியை வணங்கினால் நல்லது நடக்கும். இந்த நவீன காலத்திலேயும் நீதிக்கு காவலாக நிற்கிற இந்த காளியம்மனை ஒரு முறை தரிசனம் செய்தால் எல்லா குறைகளும் நீங்கும் என்கிறார்கள் ஊர் மக்கள். இந்த மாதிரியான கோயில் வீடியோக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.